வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் 5045 டி மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2015 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு டோல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் மட்டும் தாங்க இருக்குது. டாப்பு ஓக்கு பெட் இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஓக்கு பெட் இல்லை. கை செட்டு சைடு செயினில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து பட்டன் டயர் தான். 85 to 90% இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. 20 to 25% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல், பெரிய டயர் வந்து பட்டனு. புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லைங்க. எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விழுப்புரம் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்